ஹாய், வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல். ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறேன். அதாவது ஒரு சைலண்ட் கில்லரை பற்றி உங்களுக்கு நான் இன்றைக்கி வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சைலண்ட் கில்லர் அப்படின்னோடனையும் நிறையா பேருக்கு நிறைய ஞாபகம் வரும். பட் நான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுற சைலண்ட் கில்லர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டயாபெட்டிஸ், அதாவது சுகர், சர்க்கரை வியாதி. இப்போ வந்து நிறையா பேர் வந்து இப்போ இல்லை, ரொம்ப முன்னாடியிலேருந்தே பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்சு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு வந்து இந்த சர்க்கரை நோய் இருக்குது, டயாபெட்டிஸ் இருக்குது அப்படி சொல்லி நம்ம வந்து நிறையா கேள்விப்பட்டிருப்போம். அது எதனால் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். பட் இப்போ வந்து ஒரு சின்னதாக அதை பற்றி என்ன அப்படின்னு பார்ப்போம். அந்த சர்க்கரை நோய் வந்து முன்னாடியெல்லாம் பெரியவங்களுக்கு மட்டும்தான் இருந்துச்சு, மேக்ஸிமம் பெரியவங்களுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா சின்னவங்களுக்கே வந்து இந்த சுகர் வந்து இருக்குது. அவங்க இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்க, சின்ன குழந்தைங்களுக்கே வந்து நிறைய டேப்லெட்ஸ் எடுத்துக்க முடியாது. ஸோ சிலர் நாட்டு வைத்தியம் பார்க்குறாங்க, சிலர் டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த சுகர் எதனால் வருது, அது என்னென்னலாம் பண்ணுது, அதோட சிம்டம்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத தான் வந்து இன்றைக்கி நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த சைலண்ட் கில்லரை பற்றி இன்றைக்கி நம்ம கொஞ்சம் ஒரு ஷார்ட்டாக ஒரு வீடியோவில் பார்ப்போம். ப்ளஸ் நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துக்கிட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ப்ளஸ் நம்ம சேனலோட இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் போய் ஃபாலோ பண்ணிடுங்க மறக்காமல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுகர் அப்படி டயாபெட்டிஸ் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டயாபெட்டிஸ் வந்து 2 டைப்ஸ் இருக்கான். டைப் 1 டயாபெட்டிஸ், டைப் 2 டயாபெட்டிஸ். இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து நம்ம டைப் 1 டயாபெட்டிஸை பற்றி பார்ப்போம். டைப் 1 டயாபெட்டிஸ் வந்து யாருக்கு அதிகம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 20 ஏஜுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் இது வந்து அதிகமாக வருதான். அண்ட் இது இன்னொன்று வந்து மெலனின் அப்படின்ற ஒரு சத்து கம்மியாக இருக்கிறவங்களுக்கும் இந்த டைப் 1 டயாபெட்டிஸ் வந்து அதிகமாக வருதான். ப்ளஸ் நம்ம பேரண்ட்ஸ் அப்புறம் கிராண்ட் பேரண்ட்ஸ் அவங்களுக்கு இருந்து ஜென்ரேஷன் வழி வர்ற மாதிரி இருந்து இது வருதான். இந்த டைப் 1 டயாபெட்டிஸ் நம்மளை என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடியில் இருக்கிற இன்சுலின் ப்ரொடக்ஷனை வந்து ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிவிட்டு இன்சுலின் எல்லாம் டெஸ்ட்ராய் பண்ணிட்டு தான். ஏன் அது பண்ணுறதுனால என்ன ஆகுது, இன்சுலின் டெஸ்ட்ராய் பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடியில் வந்து இன்சுலின் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளுக்கோஸ், சுகர் இதெல்லாம் வந்து நம்ம உடம்புல இருக்க டிஷ்யூஸ்குள்ளே வந்து இந்த இன்சுலின் தான் கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்குது. இப்போது இந்த இன்சுலின் வந்து அது ப்ரொடக்ஷனே ஸ்டாப் பண்ணிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குளுக்கோஸ் எல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடியில் ஸ்ட்ரெயிட்டாக அது போய் பிளட்டோட மிங்கிள் ஆகிடுது. அப்படி மிங்கிள் ஆகின உடனேயும் அது என்னவா சேஞ்ச் ஆகிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் டயாபெட்டிஸாக வந்து சேஞ்ச் ஆகி சுகர் வர்றதுக்கான ரீசனாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம பிளட்டில் வந்து சுகர் குளுக்கோஸ் எல்லாம் ஸ்ட்ரெயிட்டாக கலக்கும் போது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிளட்டில் வந்து குளுக்கோஸ் லெவல், சுகர் லெவல் அதிகமாக நம்ம பாடியில் இருக்க வாட்டர் கண்டென்ட் எல்லாம் யூரினா வந்து அதிகமாக வெளியேற ஆரம்பிக்குது. ஸோ அந்த வாட்டர் கண்டென்ட் எல்லாம் அதிகமாக வெளியே போக குளுக்கோஸும் அதோட போகும்போதில் நம்ம பாடி வந்து டீஹைட்ரேஷன் ஆகுது, அதாவது ரொம்ப சோர்ந்து போயிடுது. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு காசஸ். செகண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் லாஸ் ஆகிறது. அதாவது நார்மலாக டீஹைட்ரேஷன் ஆகிறது அப்படின்னாலே நம்ம பாடி வந்து சோர்ந்துடும். இதே ரெகுலராக இதாகிக்கிட்டே இருக்கும்போது வந்து நம்ம பாடியில் வந்து ஆட்டோமேட்டிக்காக கலோரிஸ், குளுக்கோஸ் எல்லாம் வெளியே போக நம்ம பாடி வந்து வெயிட் லாஸ் ஆகிடுது. அண்ட் தேர்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடியில் வந்து ஒவ்வொரு பார்ட்ஸையும் அது டேமேஜ் பண்ணிடுது. அதாவது என்ன பார்த்தீங்கன்னா, கிட்னி, ஹார்ட்டு, ஐஸு, ஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நர்வஸ் சிஸ்டத்தை வந்து இது அதிகமாக பாதிச்சிருது. இந்த டைப் 1 டயாபெட்டிஸில் வந்து இதெல்லாம் தான் நமக்கு நடந்துகிட்ருக்கு. இது வந்து மேக்ஸிமம் அஃபெக்ட் ஆகிறதில்ல, மேக்ஸிமம் மெம்பர்ஸ் வந்து டைப் 1க்கு அஃபெக்ட் ஆகிறதில்ல. இதோட சிம்டம்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி தவிச்சிட்டே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் வந்து பசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் இல்லாமல் ஒரு மாதிரியாக இருக்கிறது. அப்புறம் ஃப்ரீக்வெண்ட்டாக யூரின் போயிட்டே இருக்கிறது. அப்புறம் வந்து கண் வந்து மங்கலாக தெரிகிறது. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இதெல்லாம் தான் வந்து இந்த டைப் 1 டயாபெட்டிஸோட சிம்டம்ஸ். இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து நார்மலாக இருந்தாலே ஒரு டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணி ஒரு செக்கப் எடுத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சிம்டம்ஸ் இப்போ தண்ணி தவிச்சிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம யாருமே சுகர்னு யோசிக்கிறது இல்லை, ஏதோ சாதாரணமாக விட்டுறது. அது வந்து நமக்கு அதிகமானதுக்கப்புறம் நம்ம போய் அதை பார்க்குறத விட இந்த டைப் 1 வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டோம் அப்படின்னா இது வந்து
வந்து சுத்தமாக வந்து க்யூர் பண்ணிடலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடியில் வந்து இன்சுலின் லெவலை வந்து அவங்க ஹாஸ்பிட்டலில் வந்து மெடிசின்ஸ் மூலமா அதை வந்து இன்க்ரீஸ் பண்ண நம்ம இந்த டைப் 1 வந்து நமக்கு க்யூர் ஆகிறதுக்கே வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தால் டாக்டரை வந்து கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணுங்கள். இதுதான் டைப் 1 டயபெட்டிஸ். இதெல்லாம் டைப் 1 அப்படின்னு சொல்லிட்டேன். நான் வந்து ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இது 2 டைப்ஸ் இருக்குது. இதில் டைப் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயாபெட்டிஸ் டைப் 2. அது வந்து என்ன அப்படின்னா டைப் 1 மாதிரியே தான், அதுவும் இன்சுலினை தான் அஃபெக்ட் பண்ணுது. அதை வந்து இன்சுலின் அப்போஸ் பண்ணுற செல்ஸ் இருக்கிறதுன்னு கூட சொல்கிறாங்க. பட் அது வந்து க்யூர் பண்ண முடியும், அது வந்து பேரண்ட்ஸ் கிட்டேருந்து வரலாம் அந்த மாதிரி தான். இது வந்து லாங் டேர்ம், இது வந்து க்யூர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகளே கம்மி. இதில் தான் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகிடுறாங்க. அதாவது குழந்தைங்கள்லேருந்து இப்போ சின்னவங்களுக்குலாம் வருது அப்படின்னு சொல்லியிருந்தால இந்த டைப் 2 தான் அந்த மாதிரி ஏஜ் பீப்புள்ஸ்க்கெல்லாம் வரது வந்து சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் இது எல்லாருமே அஃபெக்ட் பண்ணிடுது. அந்த இன்சுலினை குறைக்கும் போது அதே ப்ராப்ளம்ஸ் தான் இந்த டைப் 2லேயும் வருது. பட் அதை விட இது கொஞ்சம் சிவியராக போய்கிட்டே இருக்குது. இதில் நம்ம இந்த டைப் 2 டயபெட்டிஸ் சொன்னோம் இல்லையா, இதில் வந்து 80 மில்லியன் பீப்புள்ஸ் வந்து நம்ம வேர்ல்டில் வந்து அஃபெக்ட் ஆகிருக்காங்க அப்படின்றத வந்து ஒரு ரீசர்ச் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதோட சிம்டம்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைப் 1க்கு சொன்ன அதே சிம்டம்ஸும் இதில் இருக்குது. ப்ளஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சுகர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் காயம் வந்து ஆறவே ஆற மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, அவங்கெல்லாம் வந்து டைப் 2 டயபெட்டிஸ் இருக்காங்கன்னு அர்த்தம். அது காயங்கள் வந்தால் இதில் வந்து ஆறுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடியில் வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறது அண்ட் சடன் வெயிட் லாஸ், நல்லா இருக்கிற மாதிரி திடீர்னு வெயிட் லாஸ் ஆகுது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு கை காலெல்லாம் மறுத்து போகிற மாதிரி, அதாவது ஃபீலிங்கே இல்லாத மாதிரி இருக்கும்ல திடீர்னு. ஸோ அந்த மாதிரி சிம்டம்ஸும் இதில் இருக்குது. அண்ட் சடனாக நல்லா இருப்பாங்க, பட் திடீர்னு ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன், ஏதோ சாப்பிட்றது ஒத்துக்காமலோ இல்லை வேறு ஏதாவது அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து டைப் 2 டயபெட்டிஸோட சிம்டம்ஸ். க்யூர் பண்ண முடியாது அப்படிங்கிறத விட இதை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டோ செக் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சுகர் லெவலை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து நமக்கு பெட்டராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும்போது அதை வந்து சுகர் டெஸ்ட் பண்ணுறது வந்து இப்போல்லாம் ஈஸியாக தான் டெஸ்ட் பண்ணிடுது. ஸோ டெஸ்ட் எடுத்துக்கலாம். அண்ட் இதோட ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் யாராக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 கிராஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு ரிஸ்க்காக தான் இருக்குது. பிகாஸ் அவங்களுக்கு லெவலில் இல்லைன்னா அது பாடியில் நிறைய அஃபெக்ட் பண்ணிடுது. அண்ட் சுகரால் வந்து இப்போ நிறைய பேர் டெத் ஆகிற அளவுக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த டைப் 1 விட டைப் 2 வந்து ரொம்ப சிவியராக தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து ரொம்ப ஹெல்த் மெஷர்ஸை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வர்றது வந்து ரொம்ப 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 நல்லது. இந்த டைப் 2 டயபெட்டிஸ்லேருந்து நம்மளை ப்ரிவென்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடியோட வெயிட்டை வந்து ரொம்ப ஆப்டாக மெயின்டைன் பண்ணுறது. அதாவது அதிக வெயிட் போடாமல் நார்மல் வெயிட்டை நம்ம மெயின்டைன் பண்ணும்போது வந்து இதுலேருந்து நம்மளை ப்ரிவென்ட் பண்ணிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 to 10% ஆஃப் வெயிட்டை நம்மக்கிட்டேருந்து நம்ம குறைக்கும் போதில் வந்து இதில் ஒரு half ஆஃப் த ரிஸ்க்கை வந்து நம்ம வந்து ஓவர் கம் பண்ணிடலாம், அதாவது இல்லாமல் ஆக்கிடலாம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸசைஸ் பண்ணுறது. டெய்லி ஒரு ½ an hour ஒரு வாக்கிங் போகிறதோ இல்லை ஏதாச்சும் ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதோ சைக்கிளிங் போகிறதோ இந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/3 ஆஃப் த ரிஸ்க்கை வந்து கம்ப்ளீட்டாக குறைச்சிருது. இதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஃபுட்டு எடுத்துக்கிறது வந்து ரொம்ப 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 முக்கியமானது. அதாவது கொலாஸ்ட்ரால் அதிகமான ஃபுட்டு, மீட்டு, அப்புறம் இந்த கொழுப்பு சத்து அதிகமாக இருக்க எந்த ஃபுட்டையுமே எடுத்துக்கவே வேண்டாம். இந்த சுகர் அதிகமாக இருக்க ட்ரிங்க்ஸ் எதுவுமே நம்ம எடுத்துக்காமல் இருக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம டெய்லி எடுத்துக்கிற ஃபுட்டில் வந்து ஒரு ½ சுகர் மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கிறப்போ வந்து இது இன்னும் பெட்டராக இருக்கும். இவ்வளோ தான் இதோட ப்ரிவென்ஷன் வந்து இவ்வளோ தான். ப்ளஸ் நம்ம வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணி டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தோமோ அப்படி இல்லைன்னா நாட்டு வைத்தியம் பண்ணி அதில் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோம்னாலோ அதுவும் வந்து பெட்டர். எது எடுத்துக்கிறோமோ அதை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த டைப் 2 வந்து நமக்கு க்யூர் ஆகாமல் இருந்துகிட்டே இருக்கிறது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம வந்து இதை ஹேண்டில் பண்ணிகிட்டே இருக்கணும். ரொம்ப அசால்ட்டாக நம்ம பாடியை வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மெயின்டைன் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம ஏஜ் வந்து அதிகமாக இந்த உலகத்தில் வந்து நம்ம இருக்கலாம். ஸோ நம்ம எடுத்துக்கிற ஃபுட் ஆகட்டும், நம்ம எடுத்துக்கிற சேஃப்டி மெஷர்ஸ் ஆகட்டும், எல்லாத்தையும் பெஸ்ட்டாக எடுத்துப்போம். இன்றைக்கி வந்து நான் இந்த டைப் 1 டைப் 2 டயபெட்டிஸை பற்றி தான் உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்தேன். ஸோ ஃபுல்லாக வந்து நான் சொல்லி முடிச்சிட்டேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா டெஸ்ட் பண்ணிக்கோங்க, உங்களை நீங்களே ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. இம்யூனிட்டி அதிகமாகிறதுக்கான ஃபுட்ஸோ ட்ரிங்க்ஸோ எல்லாத்தையுமே அதிகமாக எடுத்துக்கோங்க. அண்ட்
நான் நீங்கள் பேசின வீடியோ பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ப்ளஸ் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் போய் ஃபாலோ பண்ணிடுங்க, லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அண்ட் டேக் கேர், பாய்.